Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. இந்த மழை காலத்துல வர்ற சளியும் இருமலும் பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைகளையும் சரி பெரியவங்களையும் சரி பாடா படுத்தும் கொஞ்சம் நஞ்ச பாடு கிடையாது. கூடவே தொண்டை வலியும் வந்துட்டா போதும் நம்மளோட சாப்பாடுல இருந்து எல்லாமே நமக்கு குறைஞ்சிரும். இருமி நமக்கு தொண்டை வலி அதனால எரிச்சல் சோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். சளி இருமல் காய்ச்சல் கூட சில சமயம் வந்துரும். அதில இருந்து நமக்கு குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ஒரு மூணு விதமான ஹோம் ரெமெடிஸ் தான் பார்க்க போறோம். வாங்க फ्रेंड्स வீடியோக்குள்ள போலாம். இதுவரைக்கும் நம்ம தமிழ் ஃபுட் சமையல் Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் இப்ப காலநிலை மாறுபாட்டால நம்ம குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு காய்ச்சல் சளி இருமல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இப்ப இருக்கு. சோ இந்த காய்ச்சல் தலைவலி அதே மாதிரி ஜலதோஷம் வரட்டு இருமல்ல இருந்து விடுபடுறதுக்குரிய மூணு கஷாயம் தான் பார்க்க போறோம். அதுவும் காய்ச்சல் விட்டாலும் சரி சளி விட்டாலும் சரி ஆனா வரட்டு இருமல் மட்டும் ரொம்ப நாளைக்கு விடாம இருக்கிறதுக்கு நல்ல ரெமெடியா இது உங்களுக்கு இருக்கும். இந்த மூணு விதமான கஷாயம் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கறத பத்தி பார்த்திரலாம். வெங்காயம் பாத்தீங்கன்னா நல்ல மருந்தா சளிக்கு ரொம்ப உதவும். ஆனா நிறைய பேர் நினைப்பாங்க வெங்காயம் குளிர்ச்சி தன்மை உடையது அதனால சளி பிடிக்கும்னு நினைப்பாங்க. ஆனா வெங்காயத்துல உள்ள ஃப்ளேவனாய்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறமி சளி இருமலால ஏற்படக்கூடிய நுண்ணுயிரிகளை எதிர்த்து நமக்கு செயல்படும் தன்மை கொண்டது. அதனால சின்ன வெங்காயத்தை நம்ம பயன்படுத்துறோம். அடுத்து துளசி. சளிக்கு நல்ல மருந்துன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த துளசி தான். அதாவது உடல்ல உள்ள வெப்பத்தை உண்டாக்கி கோலையை அகற்றுவது உள்வெப்பத்தை ஆற்றும் குணமும் இதுக்கு உண்டு. அதனால தான் இதுல துளசி சேர்த்திருக்கோம். அடுத்து சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்தோம் அப்படின்னா கற்பூரவள்ளி எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளிக்கு இன்னொரு பெயர் ஓமவல்லின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கற்பூரவள்ளியை நம்ம சாப்பிட்றதுனால அந்த சளி இருமலோட ஏற்படக்கூடிய நெஞ்சு வலியை போக்கக்கூடிய தன்மை, அதாவது இருமல்ல வரக்கூடிய நெஞ்சு வலியை போக்கக்கூடிய தன்மை இந்த கற்பூரவள்ளிக்கு இருக்கு. அடுத்து பயன்படுத்தக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா தூதுவளை தான். இந்த தூதுவளை சளி இருமல்னால வரக்கூடிய இளைப்பு அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை வீசிங் ப்ராப்ளம் அதை சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. சளி இருமலையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. அடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருள் பார்த்தோம் அப்படின்னா எலுமிச்சம்பழம் தான். இந்த எலுமிச்சம்பழம் சிட்ரஸ் தன்மை உள்ளது. அதனால சளி இருமல் நல்லாவே குணப்படுத்தும். அடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடியது பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய். பட்டை கிராம்பு ஏலக்காய்க்கு என்ன அப்படின்னா ஒரு எதிர்ப்பு சக்தியை ஒரு கிருமியை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த மூணுக்குமே இருக்கு. ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டா நமக்கு பயன்படும். அடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சீரகம் ஒரு அரை ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் போட்டா போதும், பெரிய ஸ்பூன்னா. அடுத்து மிளகு இருக்கிற வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 10 மிளகு இருந்தா பகைவன் வீட்டில் கூட சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. அதாவது எப்பேற்பட்ட விஷத்தை கூட இருந்தாலும் அதை நமக்கு போக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்கு. இந்த மிளகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்த பொருள். நாள்பட்ட சளி இருமலை போக்குவதில் சிறந்தது. அடுத்து பயன்படுத்தக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இஞ்சி துண்டு தான். இந்த இஞ்சி என்ன பண்ணோம் அப்படின்னா முற்றிலும் நம்ம நெஞ்சு பகுதியில் உள்ள சளியை வெளியேற்றி இருமலை குணப்படுத்தும். ஸோ இப்போ இதில் முதல்ல கஷாயம் என்ன தயாரிக்க போகிறோம் அப்படின்னா இப்போ வரட்டு இருமல் சரி பண்ணுறதுக்குரிய ஒரு கஷாயம் தான் ரெடி பண்ண போகிறோம். இதில் என்ன பண்ணிக்கோம் அப்படின்னா ஒரு பட்டை, கொஞ்சோண்டு கிராம்பு, ஏலக்காய், ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய், அப்புறம் மிளகு, சீரகம், ஒரு இஞ்சி துண்டு, நம்ம எடுத்து வச்ச இஞ்சி துண்டு இதெல்லாம் போட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இது கொஞ்சம் 1-2 தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நெய்ஸாக இதை பொடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. 1-2 இந்த மாதிரி தட்டினாலே போதும். இப்படி 1-2 தட்டுறதுனால நமக்கு நம்ம கஷாயம் ரெடி பண்ணும் போது இந்த மருத்துவத்தன்மை, அதாவது இந்த பொருள்களில் உள்ள மருத்துவ குணங்கள்லாம் நல்லா கொதிக்க விடும் போது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த இதில் ஜூஸ் எல்லாம் இறங்கும். இப்போ ஒரு பேனில் என்ன பண்ணிக்கலாம், ஒரு 400 ml தண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது இது ஒரு 3 பேர் குடிக்கலாம் இந்த கஷாயத்தை. அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். ஒரு 400 ml தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம 1-2 தட்டி வச்சுருக்க அந்த இஞ்சி, மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த பொடியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா தலை கொதிக்க விட்டு கொஞ்சம் ஃப்ளேம் குறைச்சி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே போதும் நமக்கு. இந்த கஷாயம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒரு 2 கல் உப்புக்கல் சேர்த்துக்கலாம். அதாவது குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் தேன் கலந்து கொடுங்க. பெரியவங்களுக்குன்னா ஒரு 150 ml வரைக்கும் இந்த கஷாயம் நம்ம குடிக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம்
இல்லை குழந்தைங்களுக்கு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 2 சங்கு கொடுங்க, அதுக்கு மேலே வேணாம். ஆனால் கொஞ்சம் தேன் கலந்து கொடுங்க உப்புக்கு பதில். ஸோ இப்போ கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுருவோம் மூடி போட்டு. அதுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டு இந்த கஷாயத்தை வந்து பெரியவங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு லெமன் வந்து கொஞ்சமாக ஒரு 2 ட்ராப் விட்டால் போதும், அதிகமாக வேணாம். குழந்தைங்களுக்கு வந்து 2 சங்கு எடுத்து கொடுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாத குழந்தைங்கள்லேருந்து நம்ம கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ரேஷியோவில் கொடுத்துக்கோங்க. பெரியவங்கன்னா ஒரு 150 ml வரைக்கும் நம்ம இதை குடிக்கலாம், நல்லாவே இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கான ஒரு ரெமடி தான். இப்போ பெரியவங்களாக இருந்தா அப்படின்னா இதை வந்து நான் ஒரு 5 கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். அதோட ஒரு சின்ன வெங்காயம். நம்ம ரொம்ப பெரியவங்களாக இருந்தால் ஒரு 2 சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். இது குழந்தைங்களுக்கு நான் ரெடி பண்ணுறேன். பெரியவங்களாக இருந்தால் இந்த மாதிரி நல்லா அடுப்பில் காமிச்சு சுட்டு எடுத்துட்டு அதை அப்படியே கூட சாப்பிடலாம். 2 சின்ன வெங்காயம், 5 இந்த இலைகளை பச்சையாக சாப்பிட்டா சளிப்பிடுக்கும்னு தோன்றதுனால தான் சின்ன குழந்தைங்களுக்காக இலையில நம்ம அடுப்பில் வாட்டி கொடுக்குறோம். இந்த குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நம்ம பெரியவங்கன்னா அப்படியே சாப்பிடலாம். குழந்தைங்களுக்குனா இந்த மாதிரி 5 இலையும் நல்லா பிழிஞ்சிங்க அப்படின்னா, நல்லா ஹீட் பண்ணிட்டு பிழிஞ்சிங்க அப்படின்னா அந்த சாறு வந்து ஈஸியாக வெளியே வந்துடும். 5 இலைகளையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது எத்தனை வயசு வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு 5 வயசு குழந்தைங்களுக்கு, ஒரு 10 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதை விட கை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த சின்ன வெங்காயத்தை லைட்டாக ஒரு சொட்டு அந்த கொஞ்சம் சாறு அந்த கற்பூரவள்ளி இலைகளோட சேர்ந்து பிழிஞ்சிங்க அப்படின்னா அந்த வெங்காயத்தோட சாறு கொஞ்சமாவது நமக்கு இறங்கும். ஸோ இதை பெரிய குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனா அப்படியே கொடுத்துடலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சமாக இதில் ஒரு 1/4 சங்கு கொடுத்தாலும் போதும். கை குழந்தைங்களுக்குனா ஒரு 10 மாத குழந்தைங்களுக்கு வரைக்கும் கொடுக்கலாம். 1/4 சங்கு கொடுத்தாலும் போதும். ஒரு 2 இலை வச்சு நம்ம ஹீட் பண்ணி கை குழந்தைங்களுக்குனா கொடுக்கலாம். பெரிய குழந்தைங்களுக்குனா 5 இலை கொடுக்கலாம். அதே இது நம்ம பெரியவங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், இதை பிழியணும்னு அவசியம் இல்லை, அப்படியே வெங்காயம் அந்த இலைகளோட சேர்த்து சாப்பிட்றலாம். இந்த உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா தயாரித்தது பெரியவங்களுக்கு வறட்டு இருமலை குணப்படுத்தும். அது 2வது கொடுத்துருக்க கஷாயம் ஓமவல்லி இலை கஷாயம் பார்த்தீங்க அப்படின்னா சளி இருமலை போக்கும். அடுத்து வந்து இன்னொரு சளியை வந்து நல்லா கரைச்சி எடுக்கக்கூடிய ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு 150 ml தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் வந்து 1 ஸ்பூன் சீரகம் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 கிராம்பு, 1 ஏலக்காய், இதெல்லாம் நல்லா வறட்டு இருமலையும் சளியையும் நம்மளுக்கு போக்கக்கூடிய தன்மை உள்ளது. இதோட ஒரு 4-5 இலைகள் துளசி இலைகளை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இலைகளை சேர்த்துட்டு அதோட ஒரு தூதுவளை சேர்த்துக்கிறேன். தூதுவளை வந்து நல்லா ஹீட்டான பொருள் தான். அதாவது உடலில் வந்து ஹீட்டை உற்பத்தி பண்ணி உள்ள சளியை வந்து நமக்கு கோலை சளியை வெளியேற்றும். ஸோ அதனால ஒரு தூதுவளை சேர்த்துக்கோங்க. இடையில நீங்கள் தூதுவளை ரசம் இந்த மாதிரி துவையல் இது மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு அதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை உப்புக்கள் சேர்த்து குடிக்கலாம், தேன் கலந்து குடிக்கலாம். நான் இப்போ தேன் கலக்க போகிறேன். நல்ல நயமான தேனாக சேர்த்துக்கோங்க. நான் சர்வோதயாவில் வாங்கின தேன் தான் எடுத்திருக்கேன். இதில் 1 ஸ்பூன் தேனோ இல்லை ஒரு 1/2 ஸ்பூன் தேனோ நீங்கள் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி, குழந்தைங்கள்னா கொஞ்சம் தேனிப்பாக கொடுங்க, பெரியவங்கன்னா உப்பு கூட சேர்த்து குடிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் தேன் கூட கலந்து குடிச்சுக்கலாம். இது நல்ல சளியை வந்து நமக்கு வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கு. இந்த கஷாயத்தை தொடர்ந்து 3 நாளைக்கு எடுக்கலாம். எப்போ எடுக்கணும் அப்படின்னா காலையிலையும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் எந்திரிச்சோடனே டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கஷாயத்தை குடிச்சுக்கோங்க. அதே டயத்தில் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த கஷாயம் குடிச்சிட்டு தூங்கணும் அப்படின்னா நல்ல ரிலீஃபாக இருக்கும் உங்களுக்கு. இது தவிர நம்ம அப்பப்போ உணவுகளில் எப்போவுமே சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, எலுமிச்சம்பழம், அதாவது சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, தேன், மஞ்சள் கலந்த பால், அப்புறம் சுவாச பயிற்சி இதெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி பிரச்சனைகள்லேருந்து நம்ம நுரையீரல் வந்து பலப்படுறதோட சளி பிரச்சனைகள் எப்பவும் வராமல் இருக்கும். குழந்தைங்கன்னா மூச்சு பயிற்சி செய்ய மாட்டாங்க. அதுக்கு பதில் அவங்களுக்கு கையில் பலூனை கொடுத்து நல்லா ஊத சொன்னீங்க அப்படின்னா நுரையீரலில் நம்மளுக்கு எந்த விதமான தொற்றுகளும் வந்து அதிகமாக தங்காமல் வெளியேறிடும். பலூன் ஊதுற பயிற்சி வந்து நல்ல பயிற்சி குழந்தைகளுக்கு. பெரியவங்களும் இதை ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.